ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்டோட அப்பா கையில் பார்த்தீங்கன்னா சூடு வைக்கிறாங்க. அவருமே அவங்க பையன் கையை வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்பா ஏன் அழுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணுமே என்ன கொஞ்சம் சூடு வைக்கிறாங்க. உடனே சரி பண்ணி போயிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து 2 நாள் தானே இருந்தா, அதுக்குள்ளே நீ போறல ஊருக்கு, அதனாலதான் எனக்கு ஒரு மாதிரி இருந்தா அதான் நான் அழுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க பையனுமே சரி நான் இப்போ ஒன்று போயிட்டு கொஞ்ச நாள்ல வரேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நீ ஏன் அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. நீ சூடு வச்ச நான் அப்படிதான் அழுவேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இன்னொருக்கா சூடு வைக்க வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்க பையன் வந்து அவங்க கையை பிடிச்சிடறான். உடனே அவருமே வந்துட்டு சொல்றாரு, நீ ஏன் இப்படி பைத்தியம் மாதிரி எங்க அப்பாவுக்கு சூடு வச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பொண்ணுமே சொல்றாங்க, உங்க அப்பா தான் என்ன பைத்தியம் பிடிக்கிற மாதிரி பண்ணிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்தியன் ஆர்மி பிடிக்குன்னா வீடியோக்கு மட்டும் லைக் பண்ணிருங்க. அதுக்கடுத்து அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிறாங்க.